வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க அந்த ரிஜர் சீரிஸ். அதாவது நம்ம ரொட்டேட்டரில் அந்த டல்லா பிளேட்டை கழட்டிட்டு அந்த இடத்துல ரிஜர் பண்ணி பாரு வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி. அதாவது ஒரே வேலையில் நம்ம சூப்பர் சீடர் இந்த மாதிரி மிஷின்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, 2-in-1 ஆப்ஷன் அந்த மாதிரி. அதே மாதிரி தான் சேம் இப்போ நம்ம ரொட்டவேட்டர் சீரிஸ்லுமே கொண்டுட்டு வந்துட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரிஜர் செட்டப் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் இவ்வளோ பெருசுக்கு நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு ரிஜர், அதாவது அவங்க ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து சூப்பராக வரும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. சரி, இதுக்கும் பழைய கஸ்டமருக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட டிசைன் பார்த்தீங்கன்னா பழைய கஸ்டமரை சாட்டிஸ்ஃபை பண்ணுற அளவுக்கு தான் இங்கே இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரொட்டேட்டர் வாங்கிருக்கீங்க அப்படின்னா அதில் ஃபிக்ஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அதுலேயும் ஃபிக்ஸ் பண்ணுற அளவுக்கு தான் அவங்க செஞ்சுருக்காங்க டிசைனை. அந்த டல்லா பிளேட்டை ரிமூவ் பண்ணிட்டு இவங்க கொடுக்குற அந்த செட்டப் எடுத்து நீங்கள் மாட்டிக்கலாம். அது ஓவரால் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 24 சம்திங் ஏதாவது சொல்லியிருந்தாங்க. பட் நீங்கள் அவங்க வந்து ஃபுல் செட்டப், அதாவது ஃபுல்லாக வந்து அந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு வேணும், எனக்கு இவ்வளோலாம் தேவையில்லை, எனக்கு 2-3 செட்டப் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அவங்களுக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற அளவுக்கு என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயிலாக சொல்லிடுவாங்க. அதேமாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணியுமே வாங்கிக்கலாம். எனக்கு இந்த சைஸில் வேணும், இந்த சைஸில் வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்க முடியும் உங்களால். நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணாலே போதும். நீங்கள் பழைய ரொட்டேட்டர் என்ன வாங்கிட்டு போயிருந்தீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னாலே அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பேட்டர்ன் இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிட்டு போயிடலாம். ரொம்பவே சிம்பிளான வேலை தான். உங்களுக்கு ஒரே நேரத்தில் 2 வேலை முடிஞ்சிடும். இப்போ நீங்கள் ஒரு ட்ரிப்பு பாறை ஓட்டுறீங்க, ஒரு குச்சி காடு, ஒரு மக்காச்சோள காடு, இது மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக ஒரே நேரத்தில் வந்து 2 வேலையுமே ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிடலாம். இது ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம். பழைய கஸ்டமராக இருக்கட்டும், புது கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகும். ஸோ நீங்கள் தாராளமாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிற ப்ரொஃபஷனல் சீரிஸுங்கிற ப்ரோ சீரிஸுங்க. இது யாருக்காகனா வருஷத்தில் ரொம்ப நேரம் வாடகைக்கு ஓட்டுறவங்க, ரொம்ப ஹார்டான லேண்டில் ஓட்டுறவங்க, கல்லுக்காட்டில் கொஞ்சம் ஃப்ரேம் ட்விஸ்ட் ஆகி கிராக் ஓடுதுங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கவங்களுக்கு, அவங்களும் ஸ்பெசிஃபிக்கலாக எல்லா ஃபீச்சரையும் பார்த்து பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா டாப்லிங் இந்த மாதிரி நாங்கள் இன்னோவேட்டிவ் ஒரு மெத்தட் பண்ணியிருக்கோம். 4 டாப்லிங் போட்டு கீழே ஒரு ஸ்கொயர் பைப், மேலே ஒரு ஸ்கொயர் பைப் போட்டு எல்லாம் 2 கனெக்ட் பண்ணுறதுனால ஃப்ரேம் 0 ட்விஸ்ட்டில் இருக்கும். அதனால் பைப் கிராக் வரது ஆயில் செல் கம்ப்ளைண்ட் அறவே இருக்காது. இந்த ரோட்டர் பைப் மெயினாக வந்து 10 mm திக்னஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் இந்த மாடலில். அதனால் கல்லுக்காட்டில் ரொம்ப சேக்காகி ஓட்டுறவங்களுக்கு இதில் அந்த ப்ராப்ளம் இது வரைக்கும் இந்த 10 mm ரோட்டில் இது வரைக்கும் எங்களுக்கு 0 கம்ப்ளைண்ட் ரிசீவ் இருக்குது. இந்த ஸ்கொயர் பைப் பார்த்தீங்கன்னா 2.25 inch ஸ்கொயர் பைப் போட்டிருக்கோம் 6 mm திக்னஸில். இது வந்து ரொம்ப ஹெவியான பைப் தான். வெயிட் கொஞ்சம் ஹையர் சைடாக போயிடுது. சேத்துல ஓட்டுறவங்களுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி எடுக்கணும். ஆனால் ட்ரையில் ஓட்டுறவங்க, வாழை ஓட்டுறவங்களாம் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வைப்ரேஷன் இல்லாமல் ஓடும். ஆயில் சீல் கம்ப்ளைண்ட் அறவே இருக்காது. ஹை ஸ்பீட் கியர் பாக்ஸ் போட்டிருக்கோம். குபோட்டா மாதிரி டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் ஸ்பீட் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஃபினிஷிங் வந்து நீங்கள் 1700 1800 வச்சா தான் கிடைக்கிற மாதிரி வருது. இதில் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருப்பீங்களே நல்ல ஃபினிஷிங் வர மாதிரி நாங்கள் ஸ்பீட் அதிகம் பண்ணி ஸ்பெஷலாக கியர் பாக்ஸ் செஞ்சுருக்கோம். கியர் பாக்ஸ் பைப் பார்த்தீங்கன்னா 3.5 inch பைப்பு, 3.5 inches பைப், இது 6 mm திக்னஸில் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து கியர் பாக்ஸ் பைப் ட்விஸ்ட் ஆகிறது, கிராக் ஆகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் 0 கம்ப்ளைண்ட்டு. பேக் டோர் மண்ணு தள்ளணும்னு கேட்குறவங்களுக்காக 4 inch திக்னஸ் 4 mm திக்னஸில் இந்த மாதிரி ஸ்பெஷலாக 5 பெண்டு போட்டு இந்த மாதிரி புது டெல்லாம் உருவாக்கியிருக்கோம். திக்னஸ் வந்து 4 mm இருக்கும். பின்னாடி மண்ணு தள்ளும்போது இங்கே ஒரு ஸ்டாப்பர் வச்சிருப்போம். அதில் வந்து இடிச்சிக்கும், மண்ணு தள்ளும்போது எதுவும் ஆகாது. கீழே ஒரு எல்லாங்கில் 2.5 x 2.5 இடிச்சிக்கிறதுக்கு ஒரு ஸ்டாப்பர் செஞ்சுருக்கோம். இதை நம்ம இதுக்குள்ளே வச்சு இந்த இடத்துல உள்பக்கமாக போல்ட் ஆயிரும். இந்த ஷேப்பில் இருக்கும். இந்த இடம் இதில் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிக்கும். மண்ணு தள்ளும் போது சீட் பெண்ட் ஆகிற பிரச்சனை வராது. அதே சமயம் இந்த பெண்ட் என்ன பண்ணால் பிளேடு இதில் பாஸ் ஆகி போகும். இதில் பாஸ் ஆகி போகும்போது டொயின் நார் ஏதாவது சுத்தாரெலாம் ஆரம்பத்திலே கட் ஆயிரும். ஹப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஆயில் சீல் கம்ப்ளைண்ட் தவிர்க்கலாம். கம்பிலாம் உள்ள போய் சூடாகிறத தவிர்க்கலாம். அந்த மாதிரி அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி 4 சாக்கர் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இங்கே அடிஷனல் பிளேட் போட்டு இங்கே 4 சாக்கர் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். டாப் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 பில்லர் கொடுத்து இந்த மாதிரி ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் கனெக்டரோடு கொடுத்துருப்போம். கிராக் வரதுக்கு 0% சான்ஸ் இல்லைங்க இதில். அந்த மாதிரி டெப்த் கார்டு ஒன்று போட்டிருக்கோம். நீங்கள் டெப்த்து சரியாக கழட்டி போட்டு விட்டனால அந்த கியர் கவர் அடிவாங்க. அந்த மாதிரி டெப்த் கார்டு ஒன்று பண்ணியிருக்கோம். மட் ஃப்ளாப்னு போட்டிருக்கிறது எதுக்காகனா, சொட்டு நீர் பாசனம் ஓட்டுறவங்களுக்கு சைடில் கரை வரக்கூட எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் மண் வராமல் தடுக்கிறதுக்காக இந்த பிளேட் போட்டிருக்கோம். நாங்கள் யூஸ்வலாக ஸ்டாண்ட் கொடுக்குறதுல இந்த ப்ரோ சீரிஸில் ஸ்டாண்ட் டிஃபால்ட்டாக வந்துடும். ஏன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக பேக் வெயிட்டுங்கிறனால ஸ்டாண்ட் டிஃபால்ட்டு கிடையாது. இதில் டஸ்ட் கார்டுன்னு ஒன்று போட்டிருக்கோம். இந்த டஸ்ட் கார்டு எதுக்காகனா டொயின் நார்லாம் சுற்றி ஹப்புக்குள்ளப்போ ஆயில் சீல் கம்ப்ளைண்ட் வர தவிர்க்கிறதுக்காக இது மாதிரி போட்டிருக்கோம். நிறைய பேர் கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ப்ரோ சீரிஸில் அது டிஃபால்ட்டாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். கிளவிஸ் ப்ராக்கெட், டியூவல் மவுண்ட் கிளவிஸ் ப்ராக்கெட்டு. ஒரு சில வண்டிலாம் பார்த்தீங்கன்னா பிடி ஹைட் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கலப்பை ஹிச் ஹேண்ட் ஹைட் அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் இதில் போட்டுக்கலாம். நார்மலான வண்டிக்கு இதில் போட்டுக்கலாம். டெப்த்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் இந்த சீல் டெக்னாலஜி இருக்கும். ப்ரோ சீரிஸில் டிஃபால்ட்டாகவே எங்களோட ஓன் சீல் டெக்னாலஜி
கொஞ்சம் அடிஷனல் காஸ்ட்டு கொடுத்து மற்ற மாடல் வாங்கிக்கிறாங்க. இதில் டிஃபால்ட்டாக இன்க்ளூட் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால் கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடத்துல, விசப்பு இருக்கிற இடத்துல ஆயில் சீல் போகிறதுக்கு சான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. விட்றேங்க. இது ப்ரோ சீரிஸில் எலிவேட்டட் சீரிஸுங்கிறது பிளேடுக்கு மேலே ஒரு 4.5 inches கேப் இருக்கும். வெயிட் வந்து 540 கிலோக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ரோ சீரிஸில் ரெகுலர்னு ஒரு மாடல் வரும். அதில் பிளேடுக்கு மேலே 2 inches தான் கேப் இருக்கும். ரொம்ப பெரிய பெரிய கட்டி இருக்கிற காட்டில் ஃபினிஷிங் நல்லா வரும். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா அட்டாச்மெண்ட் இன்னொன்று சேர்த்துக்கலாம். பவர் அட்டாச்மெண்ட் ரொட்டாவேட்டர் கூட இன்றைக்கிற மாதிரி நாங்கள் ஒரு புது மெத்தட் பண்ணியிருக்கோம். இது ப்ரோ சீரிஸ் மட்டும் இல்லாமல் எதில் வேணாலும் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு சூட்டட் ஃபார் ப்ரோ சீரிஸ்னு சொல்லலாம். இதில் நீங்கள் அட்ஜஸ்டபுள் ரிஜர் இது. இங்கே பார்த்தீங்கன்னா மேலே போல்ட் போட்டு டிவைடர்லாம் போல்ட் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் தேவையோ கஸ்டம் ஆர்டர் எடுத்துக்கிட்டு ஒரே ரிஜரில் 4 to 5 சைஸஸ் வர மாதிரி பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இது 6 feet ரொட்டாவேட்டரில் அட்டாச் பண்ணிக்க டிஃபால்ட்டாக நாங்கள் செஞ்சுருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா 1.2 feet கிடைக்குங்க. 1.5 அடி கிடைக்கும், 2 அடி கிடைக்கும், 3 அடி கிடைக்கும். 4 வகையான பவர் ஒன்லேயே வந்துடும். இதில் பாத்தி கரையும் போட முடியும், வாய்க்கால் கரையும் போட முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரோ சீரிஸில் ரெகுலர் மாடல் வந்து 1,28,000 பக்கமாக இப்போ ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் லான்ச் பண்ணல, சப்சிடி அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். டேரெக்டாக ஃபார்மர்ஸ் எங்ககிட்டயே வாங்கிக்கலாம் இப்போதைக்கு. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எக்கனாமி எங்ககிட்ட எக்கனாமின்னு ஒரு மாடல் இருக்குது 86,400. அந்த மாடலுக்கு ஈக்குவலண்ட்டாக மார்க்கெட்டில் இருக்கிறது 1,33,000 சப்சிடிக்கு போயிட்டு வரனால கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாகிடும். நாங்கள் இந்த மாதிரி ஹெவி மாடல் எங்களோட ஓன் டிசைன் மாடலே 1,28,000 தர முடியும். இதில் நீங்கள் ரிஜர் வாங்குறது வந்து அவங்கவுங்க அளவுக்கு தகுந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் ரிஜரோட காஸ்ட் வந்து 24,600 வரும். உங்களுக்கு அவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் தேவையில்லை, மினிமல் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும். 1 or 2 சைஸ் கிடைச்சா போதும்னா இன்னும் கொஞ்சம் ப்ரைஸ் குறையும். 5 feetல வாங்கினா இன்னும் கொஞ்சம் நல்லாவே குறையும். இது ப்ரோ சீரிஸ்லேயே எலிவேட்டட் ஹைட் அதிகமான மாடலு. இதோட காஸ்ட் வந்து 1,33,600 வந்துடும். இதுக்கும் நாங்கள் சப்சிடி அப்ரூவல் பிளான் பண்ணுறோம். டேரெக்டாக வாங்கிக்கலாம்.